பாடு. சரி 1 2 3 சொல்லு. 1 2 3 4 5 6 7 8 9 Very good. Clap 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 clap. அப்புறம் 1 2 3 சொல்லு. 1 2 3 3 ஓ என்னது சத்தம்? குக்கர் சத்தமா? சரி 1 2 3 4 தங்க சொன்ன. 1 2 5 6 7 7க்கு அப்புறம் என்ன? 8 8 9 9 10 குக்கரா? குக்கர் சத்தம் வருதா? சரி அம்மாக்கு எப்படி ஸ்வீட்டு சொல்றது? தேங்காய் ஸ்வீட்டு எப்படி சொல்றது? தேங்க்ஸ் ஸ்வீட்டி எப்படி சொல்றது? அப்புறம் வெல்கம் ஸ்வீட்டி சொல்லுவல, அதை எப்படி சொல்றது? ஸ்வீட்டி சொல்லு.